ஹாய்ங்க வணக்கம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு அடிகனமான இரும்பு பாத்திரத்தை எடுத்துகிட்டு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 10லேருந்து 5 வரையும் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வெத்தலையை காம்போடு கிள்ளி அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா ஒரு 3-4 மணி நேரம் அதிலே விட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு உடம்பெல்லாம் தேய்ச்சி குளிப்பாட்டி இது ரெகுலராக தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி கூட தொப்பில் இது வைக்கலாம். பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துனா போதும், ரொம்ப நிறைய சேர்த்தணுன்னு அவசியம் இல்லை. இது நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். இப்படி குழந்தைங்கள ஒரு வாரத்துக்கு இப்படியே குளிப்பாட்டினீங்கன்னா சளி பிடிச்ச குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சளி பிடிக்காத நாட்களுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணி அப்பப்போ காய்ச்சிக்கலாம். தேங்க்யூ.